ஹாய் குட்டிச்சலங்களா, நான் தான் உங்களுக்கு பிடிச்ச ஏ ஃபார் ஏரோப்ளேன். என்னைய எல்லாரும் விமானம், பிளேன், ஃப்ளைட் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களா இருக்கிற நீங்க நிறைய வகையான டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்றீங்க. வாட்டர், லேண்ட் அண்ட் ஏர் டிரான்ஸ்போர்ட். அதுல நான் ஏர் டிரான்ஸ்போர்ட். நான் எப்படி இந்த பூமிக்கு வந்தேன்? பறவைகள் தங்களுடைய ரெக்கையை வச்சு பறந்து போறாங்க. அதனால பறக்கிற விதமான வெஹிக்கிள் ஒன்று தயாரிச்சா நம்மளும் ரொம்ப தூரம் பறந்து போகலாம் அப்படின்னு விஞ்ஞானிகள் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அந்த மாதிரி உருவானது தான் நான் ஏரோப்ளேன். இப்ப சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. யாரெல்லாம் டூரிசம் போகணும்னு விரும்புறீங்களோ, ரொம்ப தூரம் பயணத்துக்கு என் மேல சவாரி செஞ்சு போங்க. நீங்க சீக்கிரமாவும் அந்த இடத்துக்கு போயிடலாம். ரொம்ப ஹாப்பியாகவும் ஜாலியாகவும் இருக்கும். சரி, எல்லாரும் சீக்கிரமா டிக்கெட் புக் பண்ணிட்டு வாங்க. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். டாடா. சப்ஸ்கிரைப் குட்டீஸ்.